வயநாடு வந்தாச்சு. ஸோ ஸ்டே இதுதான் எங்களோட ஸ்டே. இந்த மாதிரி ஹட்டாக இருக்குது பாருங்கள். கிளாஸ் பிரிட்ஜா, அதுக்கு மேலே போகிற ரூட்டில் இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் கமர்ஷியலைஸ் ஆக்கலை. ஸோ ஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் கான்டாக்ட் மூலமாக இதை எடுத்தது. ஸோ ஸ்டே பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது ஷேர் இட். ஸ்விம்மிங் பூல்லாம் வேறு வச்சுருக்காங்க, நான் காமிக்கிறேன். ஸ்விம்மிங் பூல். கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, செம்ம கிளைமேட். எவ்வளோ பெரிய அணில் பாருங்க. ஒரு பெரிய அணில் பலாப்பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. சூப்பராக இருக்கு அணில். எவ்வளோ நேரமாக இங்கே இருக்கிற பலாப்பழத்தை சாப்பிட்டு இருந்தது. குட் மார்னிங் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் ராஜேஷ் here from f5toride. Today is day 2 in Wayanad. ஸோ மார்னிங் ஆகிடுச்சு, கிளம்பிட்டு இருக்கோம். பாருங்கள், still drizzling, sun is coming up. there drizzle ஆகிட்டு இருக்கு. டைம் இஸ் ஆல்மோஸ்ட் 7:30 in the morning. இன்றைக்கி பிளான் பார்த்திங்கன்னா லக்கடி வியூ பாயிண்ட், பூங்குடி லேக். அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறது வந்து கிளாஸ் பிரிட்ஜ் ஏரியா தான். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் பிரிட்ஜ் வியூ முடிச்சுட்டு டைம் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது கீழே, அதை ட்ரை பண்ணுவோம். பட் திஸ் பிளேஸ் இஸ் அமேசிங், சூப்பர். இன்றைக்கி நேற்று நைட்டு செமையாக என்ஜாய் பண்ணிவிட்டு, நல்ல மழையும் என்ஜாய் பண்ணிவிட்டு, ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். பாய். கிளாஸ் பிரிட்ஜுக்கு கிளம்பியாச்சு. சுரேந்திர பின்னாடி வந்துருக்காரு, நவீன், நான் 2 hours ஆகுமா அப் அண்ட் டவுன். இங்கேருந்து அப்ஹில் மட்டும் 7 kilometers, ஃபுல்லி ஆஃப்ரோட். ஃப்ரண்ட்டில் ஒரு கார் போகுது, நியூ தார். இதில் ஏற முடியும்? போகிறது பிரச்சனை இல்லை, வண்டி அடி வாங்கிச்சா கஷ்டம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் Offroad. ये 8 kilometers. फोकस कर रहे हैं, ये बोल रहा है गियर वर्क ಇಲ್ಲ ಫೋಕಸ್ ಇಲ್ಲಿ ಏರ್ಬೋದು ಮತ್ತೆ ಅಯ್ಯೋ ಇದು ಬಾರು ವಾ இங்க பாருங்க ரோட. ஐயோ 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 அப்பா. ಇಲ್ಲಿ ಏರ್ದು பாருங்க.
ஜீப் சஃபாரி முடிஞ்சிருச்சு, கிளாஸ் பிரிட்ஜ் வந்தாச்சு. அங்கேயே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது, அங்கே டிக்கெட் வாங்கியாச்சு. 200 rupees per adult and 100 rupees for child கிட்ஸு. அங்கேருந்து ஒரு 300 மீட்டர் அப்ஹில் ஏறணும், மேலே ஏறணும். ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரைட்டில் பாருங்கள், இந்த சேர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு யூ ஹேவ் டு ரிலாக்ஸ் ஹியர். ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஏறினா உங்களுக்கு வந்து அந்த என்ட்ரன்ஸ் பாயிண்ட் ஃபார் கிளாஸ் பிரிட்ஜ் வந்துடும். கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌடு இருந்தது. ஷூஸு, ஸ்லிப்பர்ஸ் எல்லாத்தையும் இங்கே ரிமூவ் பண்ணிடணும் இந்த என்ட்ரன்ஸில். அதுக்கப்புறம் தான் கிளாஸ் பிரிட்ஜ்குள்ளே என்ட்ரு ஆக முடியும். India's longest glass bridge located in Wayanad, and this place is called 900 kandi, owned by a private resort. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்விங் ஒன்று இருக்கும், இது அங்கே அந்த சைடில் இருக்குது பாருங்கள். அது வந்து இப்போ பேட் வெதர்னால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கிளாஸ் பிரிட்ஜை நீங்கள் என்ஜாய் பண்ணணுன்னா அட்லீஸ்ட் நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக மார்னிங்கில் வந்துட்டிங்கன்னா க்ரௌட் இருக்காது. ஸோ நீங்கள் இந்த கிளாஸ் பிரிட்ஜை நல்லா என்ஜாய் பண்ணலாம். The height of the glass bridge is about 100 feet from the ground level. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது, செம்ம வியூ இது. கிளாஸ் பிரிட்ஜ் வந்து யூ கேன் ஸ்பெண்ட் ஒன்லி மேக்ஸிமம் ஆஃப் 10 minutes. க்ரௌட் இருந்துச்சுன்னா அதோட கம்மியாக தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ டாப் வியூ பாயிண்ட் இருக்குது. ஒரு 4 floors மேலே கிளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். டாப் கிளைம் பண்ணியாச்சு. அப்போ அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னு. கிளாஸ் பிரிட்ஜ் அண்ட் ட்ரீ டாப் வியூ பாயிண்ட் ரெண்டையுமே முடிச்சாச்சு. கீழே வந்தால் நம்ம வந்து அதே ஜீப்லேயே வந்து ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம் டவுன் ஹில் பேக் டு தி பிக்கப் பாயிண்ட். போத் ஸ்பாட்ஸ் ஆர் மஸ்ட் விசிட் பிளேஸ் இன் வயநாடு. டு அண்ட் ஃப்ரோ மேக்ஸிமம் இட் டுக்ஸ் 2 hours ஃபார் அஸ். வாங்க இப்போ நம்ம டவுன் ஹில் ஜீப் ரைடை என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே, கிளாஸ் பிரிட்ஜ் முடிச்சாச்சு. This is the next destination of day 2 Wayanad trip from f5toride. 24 kilometers from here to Pungudi Lake. Pungudi Lake க்கு தான் போகிறோம். Time is almost 12:20. இங்கே ஒரு ஜிப்லைன் இருக்குது. வயநாட்டில் எங்கே பார்த்தாலும் ஜிப்லைன் தான் போங்க, நிறையா இருக்குது ஜிப்லைன். ஆனால் மெயின் பிக்கஸ்ட் ஜிப்லைன் வந்து வனசூரா டேம் பார்க் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து ஹையஸ்ட் ஆர் லாங்கஸ்ட் ஜிப்லைன் நினைக்கிறேன். அது நேற்று செம காமெடி. பைக்கை நிறுத்திட்டு இந்த காமெடியை நான் கண்டினியூ பண்ணுறேன்.